நீர்ப்பாசனம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரல் பாற்று. ஒரு காலத்தில் மழையால் வாழ்ந்த ஒரு அழகான கிராமம் இருந்தது. இன்னும் தண்ணி ஊத்து, பிடிச்சா பிடி. குழந்தைகளின் சிரிப்பில் அந்த கிராமம் உயிருடன் இருந்தது. அவர்கள் தண்ணீரின் மதிப்பை அறியவில்லை. அளவில்லாமல் வீணான ஒவ்வொரு துளியும் எதிர்காலத்தை மெதுவாக உலர்த்தி கொண்டிருந்தது. அதோடு மரங்களையும் வெட்டினர் மக்கள். மரங்கள் விழுந்தபோது மண்ணின் மூச்சும் மெதுவாக குறைந்தது. மரங்களை வெட்டாதீங்க. இயற்கை மெதுவாக வலிக்கத் தொடங்கியது. புகை வானத்தை மூடியது. பறவைகள் தங்கள் வீட்டை இழந்தன. தாத்தா, பறவைகள்லாம் ஓடுது. மழை வரவில்லை. சூரியன் கருணை இல்லாம இருந்தான். மீன்களுக்கு கூட தண்ணீர் இல்ல. நாம என்ன பண்ணிட்டோம்? ஒரு குடம் தண்ணி கூட கிடைக்கல. தண்ணீருக்காக மக்கள் வரிசையில காத்திருந்தன. அம்மா, எனக்கு தாகமா இருக்கு. காக்காவுக்கும் தண்ணீர் கிடைக்கல. மரங்கள் இல்லாத இடத்தில் மேகங்களும் தங்காது பாப்பா. கவின் மனதில் ஒரு மாற்றம் பிறந்தது. இப்படி இருந்தா நம்ம கிராமமே இல்லாம போயிடும். நாம தவறு பண்ணிட்டோம், ஆனா இன்னும் சரி பண்ணலாம். மரங்களை மீண்டும் வளர்ப்போம். ஆமாம், குளத்தை சுத்தம் பண்ணலாம். சிறிய கைகள் பெரிய மாற்றத்தை தொடங்கின. இந்த செடி நாளைக்கு நிழல் தரும். நம்பிக்கை ஒரு சிறிய இலையிலிருந்து மீண்டும் முளைத்தது. கிராமம் ஒன்றாக இணைந்தது. கிராமம் ஒன்று சேர்ந்த போது மண்ணும் மீண்டும் சிரிக்க தொடங்கியது. இனி ஒரு மரத்தையும் காரணம் இல்லாம வெட்ட மாட்டோம். தண்ணி மீண்டும் ஓடணும். தண்ணி இங்கிருந்து குளத்துக்கு போகும். பார், கொஞ்சம் ஓடுது. மக்களின் உழைப்பில் மண்ணில் மீண்டும் உயிர் விதைக்கப்பட்டது. பறவை திரும்பி வந்துடுச்சு. இயற்கை நம்ம அன்பை உணருது பாப்பா. வானம் மீண்டும் மெதுவாக கருணை கொண்டது. மேகம் மேகம் ஒரு துளி முழு கிராமத்தின் நம்பிக்கையை எழுப்பியது. மழை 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 வந்துடுச்சு. இயற்கை மன்னித்தது. குளம் மீண்டும் உயிர் பெற்றது. வாழ்க்கை மீண்டும் மலர்ந்தது. இயற்கையை காப்பவன் எதிர்காலத்தையும் காப்பான்.